வெல்கம் பேக் டு தமிழ் டிஸ்பிளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம ஒரு யானையை பார்க்குறோம். இது வந்த வேகத்தில் அந்த மரத்தை நல்லா அசைச்சு வேரோடு பிடுங்கி கீழே போட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த யானைக்கு எதுக்கு இவ்வளோ கோபம்? சும்மா இருக்கிற மரத்தை பிடுங்கி கீழே போடுதே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது ஒரு காரணமாக தான் அந்த மரத்தை சரிச்சு கீழே போட்டிருக்கு. அதோட உடம்பு ரொம்ப நேரமாக கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு சொரியறதுக்காக தான் அந்த மரத்தையே சரிச்சு கீழே போட்டிருக்கு. அதுக்கு மேலே உட்காந்து அதுவே சொரிஞ்சிக்குது பாருங்க. யானை கொஞ்ச நேரமாக திங்க் பண்ணி இந்த ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கு. இதில் ஜீப்பில் உட்காந்து தான் ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. ஜீப்பு போகிற வழியில தான் அந்த மரத்தை குறுக்கு தூக்கி போட்டிருக்கு இந்த யானை. இப்போ எப்படி இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்ததான் இங்கே உராங்குட்டானை தான் பார்க்குறோம். இந்த உராங்குட்டான் எல்லாம் சாப்பிட்றதுக்காக ஏதோ கையில் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த பக்கத்தில் இருந்த உராங்குட்டான் முதல் ஆளாக அதை சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ இதோட பார்வை இந்த பெரிய உராங்குட்டான் பக்கத்தில் போயிருக்கு. அதுக்கிட்ட இன்னும் நிறைய சாப்பாடு இருக்குல்ல, அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. ஆனால் அந்த பெரிய உராங்குட்டான் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு மிதிச்சு தள்ளி இருக்கு. நம்ம பொறுமையாக உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சா அதுக்கும் போட்டிக்கு வருது அப்படின்னு நினச்சிருக்கு. ஜூவில் இருக்கிற இந்த குரங்குகள் எல்லாமே பயங்கர மூளைக்கார குரங்குகளாக இருக்கு. கயிறை கட்டுறது, கயிறை அவுக்கிறது, சோப்பு போட்டு குளிக்கிறது அப்படின்னு எல்லாமே படிச்சு வச்சிருக்கு. இங்க இது கிடைச்ச ஒரு துணியை தூக்கி நல்லா மூடிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை எழுப்புறதுக்கு தான் இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பக்கத்துல போயிருக்கு. இங்க ஜூவை கிளீன் பண்றவரை அந்த பக்கமா போனதும் இந்த சிம்பான்சியை எடுத்து அதை கிளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. தினந்தோறும் பார்த்து இந்த வேலையை இது பழகி இருக்கு போல. இங்க இந்த மாடு சூப்பரா லாக்கை எப்படி ஓபன் பண்றது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கு. எவ்வளவு புத்திசாலி மாடா இருக்கு பாருங்க. விலங்குகள் சில நேரங்கள்ல மனுஷனே ஆச்சரியப்படுற அளவுக்கெல்லாம் யோசிக்குது. ஈஸியா திறந்துட்டு வெளியே வந்தாச்சு. இங்கேயும் இந்த மாட்டு பண்ணையில மாடுகள் சாப்பிட்றதுக்காக சாப்பாடு வைக்கிறாங்க. இங்க இருக்கிற மாடு பயங்கர புத்திசாலியா இருந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால அந்த லாக் எல்லாத்தையும் எடுத்துட்டு ரொம்ப பக்கத்துல போகுது பாருங்க. எப்படி இந்த மனுஷங்க லாக் போடுறாங்க அப்படிங்கிறத இது கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. ரொம்ப ஈஸியா எல்லாத்தையும் திறந்தாச்சு. இப்ப அந்த சாப்பாடு கூடைக்கு பக்கத்துல இந்த மாடை போய் ரொம்ப வசதியா சாப்பிட்டுட்டு நிக்குது. இதை பார்த்து மற்ற மாடுகளுக்கும் கொஞ்சம் ஆச்சரியம்தான். அடுத்ததான் ஹனிபோஜரை ரொம்ப புத்திசாலித்தனமான விலங்கு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதை எங்க பூட்டி போட்டாலும் அதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சு வெளியே வந்துருமா. இந்த இடத்துல கூட அதை பூட்டி தான் போட்டிருக்காங்க. ஆனா அது ரொம்ப ஈஸியா அதை திறந்துட்டு வெளியே வந்துடுச்சு. ஒரு எலி மாதிரி எங்கேயாவது பாதை போட்டு எப்படியாவது எஸ்கேப் ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால இதை ரொம்ப சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இங்க இந்த இடத்துல கூட இதை தாண்டி போறதுக்காக நிறைய குச்சி கம்பெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுது. இங்க மண்ணெல்லாம் தூக்கி வச்சு கெட்டி வச்சிருக்கு பாருங்க. இப்படி கொஞ்சம் உயரத்துல ஏறினா இந்த மதுல தாவிரலாம் அப்படிங்கிறது தான் அதோட ஐடியா. இதுக்காக கிடைக்கிற குச்சி எல்லாம் பயன்படுத்துமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு இரவு நேரத்துல சாப்பாடெல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு இருக்கிறாங்க. இந்த தட்டுல ஒரு சப்பாத்தி இருந்திருக்கு. ஒரு எலி அந்த பக்கமா வந்து வேகமா தட்டுல இருந்த சப்பாத்தியை தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓடிடுச்சு. ஒரு நாயோ இல்ல பூனையோ இதை தூக்கிட்டு போச்சு அப்படின்னு சொன்னா நம்பலாம். ஒரு குட்டி எலி இப்படி தட்டுல இருந்து தூக்கிட்டு போச்சு அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அது ஒரு ராத்திரி நேரம். இதை பார்த்து அவருக்கே ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா எலியெல்லாம் அந்த மாதிரி சின்னதாக தான் ஏதாவது தூக்கிட்டு போவோம். இப்படி முழு சப்பாத்தியே தூக்கிட்டு போயிருக்கு பாருங்க. இனிமேலாச்சும் நல்ல வெளிச்சத்தில் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிருப்பாரு. ஒருவேளை இதை இவர் பார்க்காம இருந்தாருன்னா அந்த சப்பாத்தி எங்கே போச்சு அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்திருப்பாரு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த நாய்க்கான சாப்பாடு எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதோட பிளேட்டில் வைக்கல போல. இதனால இந்த நாயை அதோட பிளேட்டை தூக்கிட்டு வந்திருக்கு. இந்த லேடி இருந்த மொத்தத்தையும் அந்த நாய்க்கே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நாய் எவ்வளோ பாசக்கார நாயாக இருக்கு பாருங்க. அதுல இருந்து பாதியை தூக்கி இந்த லேடி சாப்பிட்றதுக்காக அவங்களுக்கு கொடுக்குது. ஒருவேளை ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் டெய்லி சாப்பிடுவாங்க போல. அதனால இந்த அம்மா சாப்பிடாம இருக்கிறத பார்த்ததும் இந்த நாய் இப்படி பண்ணிருக்கு. என்ன இருந்தாலும் ரொம்ப பாசக்கார நாய் தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த நாய் ஒரு மானிட்டர் லிசார்டை பார்த்ததும் பயங்கரமா குறைக்குது. இதை பார்த்ததும் அந்த மானிட்டர் லிசார்டு அங்கிருந்து வேகமா ஓடி போகும் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா அதுக்கு பதிலாக இந்த மானிட்டர் லிசார்டு இந்த நாயவே துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாய் எவ்வளவு பெரிய உருவமா இருக்குது பாருங்க. ஆனாலும் அந்த மானிட்டர் லிசார்டுக்கு ரொம்ப தைரியம் தான். இந்த நாய் இனிமே இதுகிட்ட வம்பு பண்ண வேண்டாம் அப்படின்னு அங்கிருந்து வேகமா ஓடி போயிருக்கு. அடுத்தது அந்த வீடியோல நம்ம ஒரு கால்நடை மருத்துவரை தான் பார்க்குறோம். அதனால இவங்களுக்கு விலங்குகளை எப்படி கையாளுறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த மாடு ஊசி போட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கு. அது ரொம்ப லாவகமா பிடிச்சி அதுக்கான மருந்து இன்ஜெக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க பழக்கமில்லாத ஒரு மாடை ரொம்ப சர்வசாதாரணமா பிடிச்சது பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.